ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சிம்பிள் ஷாலினி கிச்சன். இன்றைக்கி நம்ம வந்து சளி காய்ச்சல் இருக்குது இல்லைங்களா, சளி பிடிச்சிருக்கோம், கோல்டாக இருக்கும் இல்லைங்களா, அவங்களுக்கு வந்து நம்ம வீட்டிலே வந்து எப்படி கஷாயம் பண்ணி கொடுக்கலான்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். இது வந்து நீங்கள் குழந்தைங்களுக்கும் கிட்ஸுங்களுக்கும் கொடுக்கலாம், ப்ளஸ் பெரியவங்களுக்கும் நீங்கள் கொடுக்கலாங்க. ஸோ இப்போ அது என்னென்ன பொருட்கள் நம்ம போட்டு செய்கிறதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி நான் எடுத்து வச்சுருக்கிறது வந்து வெத்தலை, ஒரே ஒரு சின்ன சைஸில் வெத்தலை எடுத்து வச்சுருக்கேன். அப்புறமா வந்து குப்பைமேனி இலை கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கிறேன், ஒரு பாதி. அப்புறமா வந்து துளசி கொஞ்சமாக, இது வந்து ஓமவல்லின்னு சொல்லுவாங்க. ஓமவல்லி வந்து இந்த மாதிரி ஃப்ளாட்டாக தட்டையாக இருக்குங்க. அது கற்பூரவல்லினா இது வந்து கொஞ்சம் திக்னஸ் இருக்கும். ஸோ இது வந்து ஓமவல்லி. அடுத்து வந்து ஒரு 5-6 வந்து மெழுகு, கொஞ்சமாக ஓமம், கொஞ்சம் மஞ்சத்தூள். இதுதாங்க நம்மளுக்கு கஷாயம் பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள். ஸோ இதை வச்சு தான் நம்ம வந்து கஷாயம் பண்ண போகிறோம். வாங்க செய்யலாம். இது மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த ஓமவல்லி, வெனியலை, துளசி, வெத்தலை, ஓமம், மெழுகு, மஞ்சள், அதை இதில் சேர்த்துட்டு நான் ஒரு கிளாஸ் வந்து தண்ணி சேர்க்குறேன். இது தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து நம்ம நல்லா வைக்க போகிறோம். இந்த ஒரு கிளாஸ் தண்ணி வந்து நம்மளுக்கு வந்து பாதி கிளாஸ் தண்ணி ஆகணும், 1/2 கிளாஸ் தண்ணி ஆகணுங்க. பாருங்கள், இது மாதிரி வச்சு இதை வந்து நல்லா நம்ம நல்லா கொதிக்கணும். இது நல்லா, அப்போ தான் அதில் இருக்கிற அந்த சாறு எல்லாமே வந்து நல்லா இறங்குவாங்க. உங்களுக்கு வந்து இந்த கஷாயம் வேண்டாம்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து இதை மாத்திரம் நீங்கள் வந்து நல்லா வந்து லைட்டாக வந்து ஒரு தவாவில் போட்டு இல்லை சின்ன கடாயில் போட்டு லைட்டாக வதக்கிட்டு அது கூடவே வந்து கல்லுப்பும் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டு பெப்பர், ஒரே ஒரு துண்டு பெப்பர் வச்சு கையிலே வந்து நீங்கள் நசுக்கி நல்லா க்ரஷ் பண்ணி அந்த சாறை எடுத்துக்கலாம். அந்த சாறு கூட எடுத்து குடிக்கலாம். அது இப்போ வந்து ரொம்ப மழையாக இருக்கிற டைமில் வந்து எல்லாருக்கும் வந்து அந்த எதிர்ப்பு சக்தி நிறையா தேவைப்படுதுங்க. கோல்டு இருந்தாலும் கோல்டு இல்லைனாலும் இந்த மாதிரி நீங்கள் கஷாயம் பண்ணி குடிச்சிங்கன்னா, கடையில் ஏஞ்சோடனே இந்த மாதிரி கஷாயம் பண்ணி குடிச்சிங்கன்னா உடம்புக்கு ரொம்ப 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 நல்லது. கோல்டு சளியெல்லாம் எதுவுமே பிடிக்காதுங்க. ப்ளஸ் உடம்பு வந்து நல்லா கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் இருக்குங்க. மழை சீசன் இருக்கிறதுனால நம்ம உடம்பை நம்ம தான் டேக் கேர் பண்ணிக்கணுங்க. ஸோ இது மாதிரி கஷாயம் பண்ணி குடித்து ஹெல்த்தியாக இருங்க. நல்லா குடிச்சிருச்சு. இப்போ இதை வந்து நம்ம ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், நம்மளோட சூப்பரான வீட்டிலே செஞ்ச கஷாயம் ரெடி ஆயாச்சுங்க. ஸோ இது வந்து ரொம்ப கோல்டு இருக்கிறவங்களுக்கு, செஸ்ட் கன்ஜஷன் இருக்கிறது, அது எல்லாமே வந்து இந்த கஷாயம் எடுத்துடும். இதில் சேர்த்த ஓமவல்லி, துளசி, குப்பைமேனி இலை, வெத்தலை, இது எல்லாமே வந்து வீட்டிலையே பறித்து எடுத்துருந்தாங்க. ஸோ இது வந்து ரொம்ப ஹெல்த்தியும் கூட. ஸோ இது மாதிரி நம்ம வாரத்தில் ஒரு 2 நாள் 3 நாள் இந்த மாதிரி கஷாயம் பண்ணி குடித்தா நம்மளுக்கு வந்து நல்ல எதிர்ப்பு சக்தி நல்லா கூடும். ப்ளஸ் வந்து கோல்டு சளி ஏதாவது இருந்துச்சுன்னா அதுவும் எல்லாமே எடுத்துடுவாங்க. நீங்கள் உங்களுக்கு வந்து இந்த கஷாயம் மாதிரி வேண்டான்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதை வந்து நான் சொன்ன பொருள் எல்லாமே வதக்கிட்டு கூட நீங்கள் அதில் பிழிஞ்சு அந்த சாரை மாத்திரம் நீங்கள் எடுத்துக்கலாம். எடுத்து அது கூட வந்து தேனோ இல்லை ஒரு கொஞ்சோண்டு பனக்கற்கண்டு சேர்த்து நீங்கள் எடுத்துக்கலாங்க. நான் இதில் வந்து எதுவுமே சேர்க்கல. உங்களுக்கு தேவையாக இருந்துச்சுன்னா பனக்கற்கண்டை சேர்த்துக்கோங்க. வெல்லம் இல்லைன்னா வேண்டாங்க. இப்படியே குடிச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவாக இருக்குங்க. ஸோ இது நம்ம உடம்பு நம்ம தான் பார்த்துக்கணும். அதுவும் இந்த மழை சீசனில் எல்லோரும் ரொம்ப உஷாராக இந்த மாதிரி கஷாயம், சுக்கு காப்பி அது மாதிரி எல்லாம் போட்டு நல்லா ஹெல்த்தியாக குடிச்சு ஹெல்த்தியாக இருங்க. ஸோ நாளைக்கு உங்களை ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபியில் இல்லை வேறு ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye, see you, take care.